ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் ஐடியா பார்க்கலாம். ப்ரெட்டோட 4 கார்னரையும் கட் பண்ணிட்டு அதோட கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துட்டு கெச்சப் சேர்த்துட்டு லெஃப்ட் ஓவர் கிரில்டு சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சிக்கன் கிரில்லோட மின்ட் டிப்பை ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை நடுவில் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டா ஈஸியான சாண்ட்விச் ரெடி. அது என்னவோ தெரியல, காலங்கத்தால் சீக்கிரம் எழுந்திரிச்சு வகை வகையாக சமைச்சு வச்சாலும் இந்த மாதிரி இருக்கிற மிச்ச மீதியை வச்சு செஞ்சு கொடுக்குற பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் வீட்டில் பாராட்டு அதிகமாக கிடைக்கிது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி நல்லா இருந்துச்சுன்னா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.